ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வில்லேஜ் சீக்ரெட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, அதாவது பெண் உறுப்பு ரொம்ப லூஸாக இருக்கா, அதாவது உங்களுடைய பார்ட்னருடைய பெண் உறுப்பு லூஸாக இருந்தால் நீங்கள் கவலையே படாதீங்க. அதாவது பார்த்திங்கன்னா லூஸாக இருந்தால் தாம்பத்தியம் செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிரிப் என்பது இருக்காது, அதே மாதிரி ஒரு ஆர்வம் என்பது இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அந்த தாம்பத்திய வாழ்க்கையே கெடுத்துடும். அதனால் பெண்கள் என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சும்மா இருக்கும்போதெல்லாம் உடம்பாலேயே பெண் உறுப்பை டைட் பண்ணி விடணும். இப்படி பெண்கள் விடும் பொழுது பெண்களுடைய பெண் உறுப்பு நல்லா டைட் ஆகிடுங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செய்ய சொல்லுங்கள். இது ஒன்று. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, சிறுநீர் கழிக்கும் பொழுது சிறுநீரை அடைச்சி பிடிச்சு விடணும். இந்த மாதிரி விடும் பொழுதும் பார்த்திங்கன்னா, அதாவது பெண் உறுப்பு நல்லா டைட் ஆகும். இதுவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதுக்கு அடுத்தது ஒரு ஆயில் சொல்கிறேன், அந்த ஆயில் நோட் பண்ணிக்காங்க. அதாவது வெஜ்ஜின் அகைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆயில். இந்த ஆயிலை மட்டும் நீங்கள் வாங்கி பெண் உறுப்பில் தடவி விட்டிங்கன்னா, தடவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா, அதுக்கு பிறகு தாம்பத்தியம் செய்யும் பொழுது பெண் உறுப்பு நல்லா டைட் ஆகிடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நானாக சொன்னதில்லை, டாக்டர் காமராஜ் ஐயா சொன்னது தான். விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் தான். கட்டாயம் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். பெண் உறுப்பு ரொம்ப ரொம்ப டைட் ஆகிடும்.